ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெஸ்டோரேஷன் ஏஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏஜ் ஆஃப் ட்ரைடனுடைய காலகட்டத்தில் வந்துட்டு ட்ராமாஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போம் எலிசபெத்தன் ஏஜில் வந்துட்டு எலிசபெத்தன் ஏஜுக்கு அடுத்து வந்து பியூரிட்டன் ஏஜில் வந்துட்டு நம்ம ட்ராமாவை வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு வந்து தியேட்டர்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்றத பார்த்தோம். ஆஃப்டர் தட் பார்த்திங்கன்னா ரெஸ்டோரேஷன் ஏஜில் பார்த்திங்கன்னா 1660 பார்த்திங்கன்னா தேட்டர்ஸ் வந்து ரீஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாரால் ரீஓப்பன் பண்ணப்பட்டதுன்னா சார்லஸ் த செகண்ட் அந்த கிங் தான் வந்துட்டு ரீஓப்பன் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிளேஸ் வந்து ரைட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ரெஸ்டோரேஷன் ஏஜில் எதை மாதிரி ட்ராமாஸ் வந்து மோஸ்ட்லி ரைட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயிக் ட்ராமா, அதே போல் காமெடி ஆஃப் மேனர்ஸ், இந்த டைப் ஆஃப் ட்ராமாஸ் தான் வந்து ரைட் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரைடன் என்ன பண்ணார்னா வந்து இந்த ஹீரோயிக் ட்ராமா வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு யூஸ் பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய ஒர்க்கில் வந்து ஹீரோயிக் கப்லெட் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்துட்டு அப்படின்ற டிவைஸையும் யூஸ் பண்ண ஆரம்பித்தார். இவருடைய போயம்ஸில் வந்துட்டு மெயின் தீம் ட்ரைடனுடைய போயம்ஸில் மெயின் தீமாக எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் வார் அப்படின்ற விஷயங்கள் தான் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த காமெடி ஆஃப் மேனர்ஸ் அப்படிங்கிற டைப் ஆஃப் ட்ராமா வந்து யார் வந்து மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் கான்கிரீவ், அதே போல் வெசர்லி ஃபார்க்கர். ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காமெடி ஆஃப் மேனர் அப்படின்ற டைப் ஆஃப் ட்ராமாஸ் வந்து மோஸ்ட்லி ரைட் பண்ணாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த காமெடி ஆஃப் மேனர்ஸ் அப்படின்ற ட்ராமாஸ் வந்து எதை மாதிரி இருந்துச்சுன்னா அந்த காலத்தில் இந்த பியூரிட்டன் ப்ரீஸ்ட்டை வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி அந்த காமெடி ஆஃப் மேனர் அப்படின்ற டைப் ஆஃப் ட்ராமாஸ் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா வெரி இம்பார்ட்டண்டான ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மி கோலியர் அப்படின்ற ரைட் பண்ண எ ஷார்ட் வியூ ஆஃப் தி ப்ரொஃபஷனஸ் அண்ட் இம்மோர்டலி ஆஃப் இங்கிலீஷ் ஸ்டேஜ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒர்க்காக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெஸ்டோரேஷன் பிளே ரைட்டை வந்து இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரியும் ஃப்ரெஞ்சு ட்ரமட்டிஸ்டான மொலிர் அண்ட் ரேசியன் இவங்களுடைய ஒர்க்கை வந்து ஃபாலோ பண்ணி ரைட் பண்ண மாதிரி அந்த ஒர்க்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெஸ்டோரேஷன் ஏஜில் வந்து இம்பார்ட்டண்டான ட்ராமாஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரைடனுடைய ஃபர்ஸ்ட்டு ப்ளே வந்து இப்போ தான் பப்ளிஷ் ஆகிருக்கு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1663 த வைல்ட் கேலியண்ட் அப்படின்ற ஒரு ஒர்க் வந்து ஃபர்ஸ்ட் ஒர்க்காக பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. தென் பார்த்தீங்கன்னா டைரனிக் லவ் அப்படின்ற ப்ளே, இதுவும் ட்ரைடன் ரைட் பண்ணது தான். இது பார்த்தீங்கன்னா 1669 வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதே போல் கான்க்வெஸ்ட் ஆஃப் கிராண்டா அப்படின்ற ஒரு 1670 வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதே போல் ட்ரைடனுடைய ரொம்ப ஃபேமஸான ப்ளே ஆல் ஃபார் லவ், இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டோரேஷன் ஏஜில் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க 1678. அதே போல் ஆட்வே அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா ஆர்பன் அப்படின்னு ஒரு ப்ளே வந்து ரைட் பண்ணியிருக்காரு. அவரே வந்து வெனிஸ் ப்ரிசர்வ்டு அப்படின்ற ஒரு ஒர்க் வந்து இந்த காலத்தில் தான் பப்ளிஷ் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ரெஸ்டோரேஷன் ஏஜில் ட்ராமாவில் நடந்த டெவலப்மெண்ட் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.